பிளாஸ்டிக் பாட்டில்ல சிக்கிக்கிட்ட ஒரு நாயோட தலைய சில நபர்கள் சேர்ந்து விடுவிக்கிற வீடியோ பலரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இணையத்துல வைரலாகிட்டு வர இந்த வீடியோல ஒரு நாயோட தலை பிளாஸ்டிக் பாட்டிலுக்குள்ள ஏடா கூடமா மாட்டி இருந்திருக்கு. அப்போ அந்த பக்கம் வந்த சில சைக்கிளிஸ்ட் நாய் கஷ்டப்படுறத பார்த்து அதோட தலைய பாட்டில்ல இருந்து வெளியெடுக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. தனக்கு அவங்க உதவி செய்யறாங்க என்பதை புரிஞ்சுக்கிட்ட அந்த நாய் ரொம்ப பொறுமையாவும் அமைதியாவும் இருந்திருக்கு. மேலும் பாட்டில்ல இருந்து தலை விடுவிக்கப்பட்ட அடுத்த நொடி தன்னோட வாளை ஆட்டியபடி தனக்கு உதவி செஞ்சவங்கள சுத்தி வந்து அந்த நாய் நன்றி சொல்றது பாக்குறவங்க எல்லாரையும் நிகழ்ச்சி அடைய வச்சிருக்கு. இது மாதிரியான இன்னும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள் நியூஸ்டியனுடன்.